ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மழை காலத்துலேயும் பனி காலத்துலேயும் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் ஃபேஸ் பண்ணுற ஒரு ப்ராப்ளம் வந்து கோல்டு அண்ட் ஃபீவர் தான். ஸோ எல்லாருக்கும் கண்டிப்பாக ஒரு டைமாவது வந்துடும். நம்ம எவ்வளோ தான் சேஃபாக இருந்தாலுமே தொண்டை வலி, அப்புறம் ரன்னிங் நோஸ், தலைவலி வரும். ஸோ இந்த வீடியோவில் நான் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த மாதிரி காய்ச்சல், தலைவலி, சளி இதிலிருந்து நம்ம வந்து எப்படி வந்து சேஃபாக இருக்கலாம், அப்படியே வந்தாலும் அது ரொம்ப சிவியர் ஆகாமல் எப்படி பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னா, ப்ரிவென்ஷன். வர்றதுக்கு முன்னாடி எப்படி தடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஆவி பிடிக்கிறது. வாரத்துக்கு ஒரு வாட்டி குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சாதாரண சும்மா தண்ணியை கூட நல்லா ஹீட் பண்ணி ஆவி பிடிங்க. அப்படி இல்லைன்னா மூலிகை ஏதாவது இருந்ததுன்னா, அதாவது வேப்பலை, ஓமவல்லி எது இருந்தாலும் போட்டு நல்லா ஆவி பிடிச்சிங்கனாலே ரொம்ப நல்லது. அடுத்து செகண்ட் பார்த்தீங்கன்னா கஷாயம். கஷாயம் வந்து காய்ச்சல் இருந்தால் தான் கஷாயம் குடிக்கணும் அப்படின்னு கிடையாது. நார்மலாக நீங்கள் சும்மாவே வந்து வாரத்துக்கு 2 வாட்டி ஒரு துளசி இலை மட்டுமோ இல்லை தூதுவலை ஏதாவது ஒரு இலையை போட்டு நல்லா வேக வச்சு அதில் கொஞ்சம் மஞ்சள், பெப்பர் கூட போட்டுக்கோங்க. வேக வச்சு அந்த தண்ணியை வந்து எல்லாருக்குமே வீட்டில் இருக்க எல்லாருமே குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா சளி ரொம்ப ஃபார்ம் ஆகாது நெஞ்சில். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து பால் குடிப்போம். அந்த பால் குடிக்கிறப்போ வந்து கொஞ்சம் மஞ்சளும் பெப்பரும் போட்டு குடிங்க, ரொம்ப நல்லது. இதையுமே இந்த மழை காலத்தில் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லது. அதே மாதிரியே பாலில் வந்து துளசி இலை போட்டு குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா பூண்டை தட்டி போட்டு நல்லா வேக வச்சு அந்த பாலை குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் நெஞ்சில் வந்து சளி வந்து ஃபார்ம் ஆகாது. அடுத்து வந்து நம்ம வந்து வெளியில் போகாமல் இருக்கவே முடியாது. மழை சீசனாக இருந்தாலும் சரி, பனிக்காலமாக இருந்தாலும் சரி, அந்த டைமில் குழந்தைங்களை ஃபுல்லாக கவர் பண்ணி கூட்டிகிட்டு போங்க. அதாவது காது, மூக்கு, வாய், தலை எல்லாத்தையும் நல்லா கவர் பண்ணி கூட்டிகிட்டு போனீங்கனாலும் கோல்டு பிடிக்கிறத நம்ம வந்து அவாய்ட் பண்ணலாம். ஸோ அடுத்து வந்து நம்ம எப்பயும் ஃபாலோ பண்ணுற ரெகுலராக கையை கழுவுறது, அதே மாதிரி வந்து மாஸ்க் யூஸ் பண்ணுறது, இதே ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அவாய்ட் பண்ணலாம். அதே மாதிரி ரொம்ப சிவியராக வந்து வர்றதையும் வந்து தடுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஸ்டே ஹைட்ரேட்டட். அதாவது உடம்புல நீர்ச்சத்து குறையாமல் பார்த்துக்கிறது. பனிக்காலத்துலேயும் சரி, மழை காலத்துலேயும் ரொம்ப தண்ணித்தாகம் இருக்காது. சம்மரை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனாலுமே நம்ம உடம்புக்கு தேவையான தண்ணியை வந்து ரெகுலராக குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. உடம்புல தேவையில்லாத கழிவு இல்லைலாம் வெளியேறும். அடுத்து வந்து நீங்கள் எது குடித்தாலுமே கொஞ்சம் ஹாட்டாக குடிச்சிங்க. தண்ணி குடிச்சிங்கனாலும் அப்படியே ரொம்ப சில்லுன்னு குடிக்காமல் கொஞ்சம் ஹாட்டாக குடிக்கிறது. அதே மாதிரி டீ வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாலும் உடம்புக்கு தேவையான அந்த நீர்ச்சத்து வந்து நம்மளுக்கு கிடைக்கும். சூடாக போகிறதுனால த்ரோட் பெயின் அதெல்லாம் வராது. அடுத்து சூப் குடிக்கிறதுனால, சூப் வந்து ஹாட்டாக குடிக்கிறதுனால தொண்டைக்கும் நல்லது. ஸோ நிறைய சத்து வந்து சூப்பில் இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் பெப்பர், மஞ்சள், இது வந்து வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி ஓகே. அதில் கொஞ்சம் ஜீரகத்தூள், மஞ்சள் தூள், பெப்பர் கொஞ்சம் அதிகமாக போட்டு குடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து லாஸ்ட்டில் நம்ம பார்க்க போகிறது டயட். ஸோ என்னெல்லாம் சாப்பிடலாம் இந்த மழை காலத்துலேயும் பனிக்காலத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விட்டமின் டி அதிகமாக இருக்கிற உணவுகள் எல்லாம் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. எதில் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனில் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ மழை காலத்துலேயும் சரி, பனிக்காலத்துலேயும் சிக்கன், மட்டனை விட ஃபிஷ்ஷை நிறைய எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. அடுத்து எக்கு வந்து எல்லா டைம்லையுமே சாப்பிட்றது நல்லது. அடுத்து காளான் அதிகமாக எடுத்துக்கோங்க, இதுலேயுமே விட்டமின் டி வந்து அதிகமாக இருக்குது. அடுத்து சீஸ், இதுலேயும் விட்டமின் டி அதிகமாக இருக்குது. அதே மாதிரி குட் ஃபேட் நிறையா இருக்குது. அடுத்து ஆரஞ்சஸ், இது வந்து நீங்கள் வந்து அப்படியே கூட சாப்பிடலாம், இல்லை ஜூஸாக கூட போட்டு குடிச்சிக்கோங்க. அடுத்து வந்து ஸ்பைஸ் அப் ஃபுட். ஸோ இப்படின்னா வந்து ரொம்ப காரமாக சாப்பிட்றது அப்படி மீன் கிடையாது. உங்களோட சாப்பாட்டில் வந்து இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸோ இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக, மிளகு, மஞ்சள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இதில் நீங்கள் சூப்பில் சேர்த்தாலும் சரி, இல்லைனா வந்து கஷாயத்தில் கொஞ்சம் சேர்த்துட்டாலும் சரி, எப்படினாலும் சரி கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கோல்டு வர்றதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். அடுத்து வந்து பழங்கள் இதெல்லாம் வந்து ரெகுலராக எல்லா சீசன்லையுமே நல்லா சாப்பிட்லாம். மழை காலத்துலேயும் ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிடுங்க. ஸோ காயும் டெய்லி வந்து ஒன்று எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெர்பல் டீ. நம்ம நார்மலாக எப்பயும் டீ குடிக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த டைமில் வந்து கொஞ்சம் ஹெர்பல், அதாவது கொஞ்சம் பட்டை, அடுத்து வந்து கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி இதெல்லாம் தட்டி போட்டு பண்ணிங்க அப்படின்னா வந்து ரொம்ப தொண்டை வலி இல்லை சளி ஃபார்ம் ஆகிறது கொஞ்சம் குறையும். ஸோ இதையும் மீறி உங்களுக்கு வந்து கோல்டு வந்தது அப்படின்னாலும் சிவியர் ஆகாது. ஸோ அப்படி ரொம்ப முடியாமல் போச்சுன்னா கண்டிப்பாக டாக்டரை பார்க்கணும். ஆனால் வந்து நீங்கள் இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப வந்து சிவியர் ஆகாமல் தடுத்துடலாம். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.